Hi friends, welcome to Dhana Recipes. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல். நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா எதுவுமே இன்னைக்கு வந்து செய்யலங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துட்டோம். காலையில பாத்தீங்கன்னா டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம். மதியம் அம்மா வீட்ல போய் சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து அம்மா இறந்து 2 மாசம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி படைக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த நல்ல நாள் வந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் முன்னாடியே வந்து சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு போயிட்டு அம்மாவுக்கு சாமி படைச்சிட்டு அங்கேயே வந்து வடை பாயசத்தோடு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி வந்து நான்வெஜ் செய்யலைன்றதுனால எல்லாமே ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நைட்டில் சாப்பிட்றோன்றதுனால ஃப்ரைட் ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்கோம். 2 பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கோம். 2 பார்சலில் ஒன்று பார்த்திங்கன்னா வந்து காரம் கம்மியாக வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து காரம் கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பார்சல் பார்த்திங்கன்னா வந்து நல்லா காரமாக ஸ்பைஸியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காரம் இல்லைங்க, கம்மியாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. காரம் நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் என்னன்னு தெரியல, அவங்க வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. 2 ரைஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு தந்தூரி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு வந்ததே கஷ்டப்பட்டு தைச்சி சண்டை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து நம்மளால் பிரிக்க முடியல. இருங்க பிரித்து கொடுக்க சொல்கிறேன் நான். ஒன் டைம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் பிரித்து இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சட்னி கொடுத்துருக்காங்க, மைனஸ் கொடுத்துருக்காங்க, எப்பயும் போல் ஆனியன் லெமன், அவ்வளோதான். ஃப்ரைட் ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு சாஸ் கொடுத்துருக்காங்க, சில்லியும் டொமேட்டோ 2 கொடுத்துருக்காங்க. அவங்க நித்துக்கு பார்த்திங்கன்னா வந்து நம்ம கிரில் வாங்கிட்டு வந்துட்டோம். பார்க்க சொல்லவே எச்சம் வருது, சீக்கிரம் சாப்பிடணுன்ற போல். ராக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிரில் வேண்டாம், எனக்கு வந்து ஷவர்மா வேணும்னு சொல்லிட்டான். அவனுக்கு பார்த்திங்கன்னா ஷவர்மா வாங்கிட்டு வந்துட்டோம். நமக்கு ஷவர்மாவுக்கும் பார்த்திங்கன்னா குக்கும்பர் கொடுத்துருக்காங்க, கேரட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்றதே கிடையாது, வேஸ்ட்டு தான் நமக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஈவினிங் தான் சாப்பிட்டோம், ஒரு 4 மணி ஆகிடுச்சி. ஆனால் பசி இல்லை. சரி ஒரு 10 மணிக்காக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிவிட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். சரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேட்டாக வந்து ஒரு 10 o'clock அப்போ சாப்பிட்றோம் நாங்கள். எங்களுக்கு வந்து இது மாதிரி கிரில் சிக்கன் சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிவிட்டு. இதை எடுத்து சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா. ஃபஸ்ட்டு கிரில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி கொடுத்துடலாம் நம்ம. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ரொம்ப பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து சாதத்தோடு நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றப்ப செமையாக இருக்குங்க. சிக்கன் சாப்பிட்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா நிறைய சாப்பிட முடியாது எடுத்து. வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா காரம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வந்துட்டோம், சாப்பிட முடியல. சரி இதில் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துக்குவோம். நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு இதில் ஒரு வாய் சாப்பிட்டுக்குவோம்.
இதில் சாப்பிட்டுக்கோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கூடவே கொஞ்சமாக வந்து லெமன் விட்டுக்கும். நம்ம லெமன் விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா. லெமன் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டுக்குவோம். லெமன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மைனஸ் தொட்டு சாப்பிட்றலாம். நான் வந்து மைனஸ் தொட்டு சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் வந்து ராக்கி நெத்தில் சாப்பிடுமா நல்லாயிருக்கும்னாங்க. சரி கொஞ்சமாக வந்து தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மைனஸ் தொட்டு சாப்பிட்டேன். ஆனால் நல்லா தாங்க இருந்தது டேஸ்ட்டு. எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அப்படியே சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. சரி அவங்களுக்காக வந்து ஒரு டைம் சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மைனஸ் தொட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எனக்கு வந்து அது பார்க்குறதுக்கே ஒரு ஏதோ க்ரீம் மாதிரி இருந்ததுங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி கொஞ்சம் பரவாயில்லைங்க டேஸ்ட். ஆனால் சாப்பிட்டு பார்த்தேன் அவங்களுக்காக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் சட்னியில் வந்து தொட்டு சாப்பிட்டேன். அது வந்து கொஞ்சம் எனக்கு பிடிக்கல சுத்தமாக. இதுவே மைனஸே பரவாயில்ல போல இருக்குது. க்ரீன் சட்னி வந்து இது டேஸ்ட்டு நல்லா இல்லைங்க அந்த அளவுக்கு. பார்த்திங்கன்னா நான் அது நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். சரி கொஞ்சம் பரவாயில்ல அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஃப்ரைட் ரைஸும் தந்தூரி தாங்க சாப்பிட்டோம் இன்றைக்கி. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபேமிலியோடு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லோரும் வந்து ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க இன்றைக்கி. எங்கள் வீட்டில் நைட் டின்னரு தான். அப்புறம் பார்த்தா ராக்கிக்கு வந்து ஷவர்மா வாங்கிட்டு வந்தார். எனக்கு ஷவர்மா வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். சரி அதையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். சரி நீயே ஃபஸ்ட்டு சாப்பிடுமான்னு சொல்லிட்டாங்க. வேணாடா என்னால் முடியலன்னு சொன்னால் கேட்கல. மதியம் வந்து சாப்பிட்டதே பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சி. அதுவே பார்த்திங்கன்னா ஜீரணம் ஆகலை, ஒரு மாதிரி இருந்தது. வாவ் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்ததுங்க ஷவர்மா. எனக்கு வந்து ஷவர்மாவும் அந்தளவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. சாப்பிடுவேன். சரி அது கொஞ்சம் ரேட் அதிகம் இல்லைங்களா, அதனால் குழந்தைங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். சரி அவங்க சொல்லவே அவங்களுக்காக வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேங்க. எனக்கு வந்து தந்தூரி, சிக்கன் 65 அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஷவர்மாலாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து லைக் பண்ண மாட்டேன். அதில் மைதா மாவுலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் நம்ம வீட்டில் வந்து ஃப்ரைட் ரைஸு, ஷவர்மா, தந்தூரி. உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்டே பண்ண மாட்டேங்க. கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.